ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு கிரியேட் வித் ரம்யா. இன்றைக்கி வீடியோவில் வீட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்கலாம். எம்ஐ வேக்யூம் மாப். இது எப்படி ஃப்ளோரை க்ளீன் அண்ட் மாப் பண்ணுதுன்னு இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் மெயின் யூனிட், மற்றதெல்லாம் ஆக்சசரிஸ். பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 வீல்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு 2 வீல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ்மெண்ட்காக இருக்குது. இன்னொரு வீல் வந்து 360 டிகிரி ரொட்டேட் ஆகும். ஸோ தட் ரோபோவால் ஈஸியாக எல்லா இடத்துலையும் போய் க்ளீன் பண்ண முடியும். இது சார்ஜிங் டாக். இது டஸ்ட் கம்பார்ட்மெண்ட். இது ஃப்ளோரை வேக்யூம் பண்ணுறப்ப இது யூஸ் பண்ணணும். இது 2-in-1 டஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வித் வாட்டர் டேங்க். இது எதுக்குன்னா வேக்யூம் அண்ட் மாப் பண்ணுறப்ப இந்த டேங்கை யூஸ் பண்ணணும். இது வெட் மாப் பேட். இந்த மாப் பேட் ஹோல்டரில் இந்த வெட் மாப் பேடை ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ளோரை மாப் பண்ணணும். இது சைட் ப்ரஷ். இது மெயின் ப்ரஷ். இந்த ஆக்சசரிஸ்லாம் இப்போ ஃபிக்ஸ் பண்ணலாம். இந்த சைட் ப்ரஷ் 2 கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மெயின் ப்ரஷ்ஷை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரஷ் கவரை இப்போ போட்டுடலாம். இந்த மெயின் யூனிட்டில் இருக்கிற இந்த சர்க்கிள் நேம் வந்து லேசர் ரேடார். இது வந்து டோட்டல் ஹவுஸோட மேப்பை க்ரியேட் பண்ணிடும். அதுவே ரூம் 1 ரூம் 2ன்னு நேம் அசைன் பண்ணிடும். இது எப்படி இருக்குன்னு எம்ஐ ஆப் மூலமாக நம்ம வியூ பண்ணிக்கலாம். இதில் 12 சென்சார் இருக்குது. எந்தெந்த ஆப்ஜெக்ட் எங்கெங்கே இருக்குன்னு அனலைஸ் பண்ணிடும். இது கிளிப் சென்சார். இது எதுக்குன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாடிப்படி கிட்டக்கெல்லாம் போயிடுச்சுன்னா இந்த சென்சார் மூலமாக இது கீழே விழாமல் டர்ன் பண்ணிடும். இது ஐஆர் ரிசீவர் சென்சார். இது எதுக்குன்னா எந்த ஒரு ஆப்ஜெக்ட்லேயும் ரோபோ ஹிட் பண்ணாமல் டர்ன் பண்ணிடும். ஃப்ரண்ட்டில் இருக்கிற இந்த ரிம் வந்து கொல்யூஷன் சென்சார். இது எதுக்குன்னா சைடில் ஏதாவது ஆப்ஜெக்ட் இருக்குன்னா ஹிட் பண்ணாமல் டர்ன் பண்ணிடும். இப்போ டஸ்ட் கம்பார்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளோர் எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்ப்போம். க்ளீனிங் ப்ராசஸை எம்ஐ ஆப் மூலமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லாட்டி டைரெக்டாக மெயின் யூனிட்டில் போய்ட்டு ஸ்டார்ட் ப்ரெஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கூகுள் அசிஸ்டன்ட் மூலமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே கூகுள், ஜினோ ஸ்டார்ட் க்ளீனிங். ரோபோ க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடும். அதுக்கு முன்னாடி எம்ஐ ஆப் மேலே இருக்கிற மெனுவை ஓப்பன் பண்ணால் நிறைய செட்டிங்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் இருக்கிற க்ளீனிங் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனிங் எப்போ பண்ணிச்சு, எவ்வளோ நேரம் பண்ணிச்சுங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அடுத்து ஷெட்யூல் க்ளீனப். இப்போ மார்னிங் 6க்கு வீடை க்ளீன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் செட் பண்ணிட்டா ரோபோவை வந்து அந்த டைமில் கரெக்டாக க்ளீனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடும். அப்புறம் இதில் இருக்கிற மாப் ஆர் வேக்யூம் அண்ட் மாப் மோடை ஓப்பன் பண்ணால் 2 பேட்டர்ன் ஷோ பண்ணும். எஸ் பேட்டர்ன் மோட், ஒய் பேட்டர்ன் மோட். இந்த 2 பேட்டர்னில் தான் வீடை க்ளீன் பண்ணும். நான் எஸ் பேட்டர்ன் மோடை சூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே நல்லா வீடை சூப்பராக க்ளீன் பண்ணிடும். இன்கேஸ் இதை விட உங்களுக்கு சூப்பராக க்ளீனாக வேணும்னு ஒய் பேட்டர்ன் மோடை சூஸ் பண்ணுங்கள். இந்த செட்டிங்கை வந்து ரோபோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ரோபோவோட மேக்ஸிமம் சக்ஷன் பவர் 2100 PA. அதிகமாக டஸ்ட் இருந்தால் டர்போ மோடை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நார்மலாக மீடியம் மோட்லேயே நல்லாவே க்ளீன் ஆகும். இதில் 3 டைப்ஸ் ஆஃப் க்ளீனிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேக்யூம் மோடை சூஸ் பண்ணுங்கள். ஃப்ளோர் க்ளீன் ப்ளஸ் மாப் டுகெதராக ஒரே நேரத்தில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வேக்யூம் அண்ட் மாப் மோடை சூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு மாப் மட்டும் போதும்னு நினச்சிங்கன்னா கடைசியாக இருக்கிற இந்த மாப் மோடை சூஸ் பண்ணுங்கள். ரோபோ ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ரூமோட எட்ஜஸை மார்க் பண்ணிடும். அதுக்கப்புறம் என்ன பேட்டர்னில் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த பேட்டர்னில் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ ரோபோ எஸ் பேட்டர்னில் க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் அவுட் சைடில் இருக்கீங்க, வீட்டை க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ஒய்ஃபை ஆனில் இருந்தால் ஆப் மூலமாகவே நீங்கள் க்ளீனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரோபோ க்ளீன் செய்கிறப்ப சார்ஜ் இல்லைன்னு அதுவே டாக் ஸ்டேஷன் வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த க்ளீனிங் ப்ராசஸை கண்டினியூ பண்ணும். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஏரியா க்ளீன் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா ஆப்பில் போய்ட்டு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை சூஸ் பண்ணி அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணால் அந்த ஏரியாவை வந்து ரோபோ க்ளீன் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிடும். இங்கே இருக்கிற பேப்பரை பிக் பண்ணது பாருங்கள். இது மட்டும் இல்லை, ஃப்ளோரில் மைல்டாக இருக்கிற டஸ்ட்டு பார்ட்டிக்கிளை இது ஈஸியாக சக் பண்ணிடும். அப்புறம் டேபிள் கடியில், முக்கியமாக கட்டில் கடியில் சூப்பராக ரோபோ க்ளீன் பண்ணுது. இது எவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு அப்புறமா ஷோ பண்ணுறேன். எங்கள் வீட்டில் கிச்சன் ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பாருங்கள்.
மோஸ்ட்லி எல்லா டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோ எவ்வளோ ஹைட் வந்து கிளைம் பண்ணும் பார்த்தீங்கன்னா இந்த வுட் அரௌண்ட் 2 சென்டிமீட்டர் ஹைட்டில் இருக்குது. இதேமாரி குறைவான ஹைட் இருந்தால் அதால் கிளைம் பண்ணி போய் க்ளீன் பண்ண முடியும். இப்போ உங்கள் வீட்டில் 2 ஃப்ளோர் இருக்குன்னா 2 ஃப்ளோர் மேப்பையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது மல்டி மேப்பிங்கை சப்போர்ட் பண்ணுது. இப்போ உங்களுக்கு ஒரு ரூம் மட்டும் க்ளீன் பண்ணால் போதும்னு நினச்சிங்கன்னா ஆப்பில் போயிட்டு அந்த ரூமை சூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஏரியா மட்டும் க்ளீன் பண்ணால் போதும்னு நினச்சிங்கன்னா அந்த ஏரியா மட்டும் சூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இதேமாரி ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. இவ்வளோ டஸ்ட்டு கலெக்ட் பண்ணியிருக்கு பாருங்கள். எங்கள் வீடு டோட்டலாக 1100 ஸ்கொயர் ஃபீட். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு 55 மினிட்ஸ் ஆச்சு. இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இப்போ மெயின் ப்ரஷ்ஷில் நிறையா ஹேர் ஸ்டக்காக இருந்ததுன்னா 2 days ஒன்ஸ் அந்த க்ளீனிங் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள். இல்லாட்டி வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் போதும். இப்போ மாப் எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். இதோட வாட்டர் கெப்பாசிட்டி வந்து 200 ml. இந்த டஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வித் வாட்டர் டேங்கை ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்புறம் இந்த மாப் பேட் ஹோல்டரில் இந்த வெட் மாப் பேடை ஸ்டிக் பண்ணலாம். மாப் பேடை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வாட்டரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு ஃபிக்ஸ் பண்ணால் மாப்பிங் இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. ரெட் கலர் ஒன்றை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளார இப்படி இன்சர்ட் பண்ணணும். ஒரு கிளிக் சவுண்ட் கூட கேட்கும். இப்போ ஆப்பில் வேக்யூம் அண்ட் மாப் மோடை சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வாட்டர் லெவல் ஹை இல்லாட்டி மீடியம் செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மோடில் ஃப்ளோரை க்ளீன் செஞ்சுட்டே மாப் பண்ணணும். இந்த வாட்டர் மார்க் பாருங்கள், இந்த அளவு வாட்டர் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ணணும். அவ்வளோதான், மாப்பிங் பண்ணி முடிச்சிருச்சு. வேக்யூம் இல்லை மாப்பிங் எந்த க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணாலும் ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு ரோபோவே வந்து டாக் ஸ்டேஷனில் சார்ஜ் பண்ணிக்கும். இவ்வளோ பாசிட்டிவ் விஷயங்கள் பார்த்தோம் வேக்யூம் மாப் பற்றி. ஒரு ப்ராடக்ட்னு இருந்தால் நெகட்டிவ் பார்ட்டும் இருக்கும். அது என்னென்னு இப்போ பார்ப்போம். மோஸ்ட்லி ரோபோ க்ளீன் பண்ணுறப்ப டோர் மேட்டை எடுத்துருங்க. கொஞ்சம் திக் மேட்டாக இருந்தால் க்ளீன் பண்ணிவிட்டு போயிடும். இல்லை கொஞ்சம் தின் மேட்டாக இருந்ததுன்னா அதோட சக்ஷன் பவரால் அது புல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ரோபோவை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்புறம் மாப் பண்ணுறப்ப இன் பிட்வீன் மாப்பிங்கில் வாட்டர் ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்புறம் மாப் பண்ணுறப்ப ஏதாவது டீப் ஸ்டெயின் இருந்தால் அது போக மாட்டேது. அவ்வளோதான் இதோட ட்ராபேக். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது ரியலாகவே ஒரு சூப்பர் ரோபோ தான். உங்களுக்கு இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிரியேட் வித் ரம்யா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.